நைட்டு ஃபுல்லாக நல்லா மழையாக இருந்தது. ஸோ ஸ்கூலும் லீவ் விட்டாங்க பசங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்க மாதிரி இருக்கிறதுனால அந்த வெத்தலை, துளசி, அப்புறம் ஓமவல்லி எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு அதோட மிளகும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இந்த கஷாயம் வந்து நல்லா வந்து சளிக்கெலாம் கேட்கும். இருமலாக இருக்கும்போதெல்லாம் குடித்தோம்னாக்கா உடனே சரியாயிடும். ஸோ அதை வந்து செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே எனக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இஞ்சி போட்டு சூப்பராக கம்ம டீயும் ரெடி பண்ணிட்டேன். இந்த டீயை வந்து அந்த ஆற்றி குடிக்கையில் அந்த முறையோடு குடிக்கும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதையும் போட்டு சூப்பராக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் பசங்க இருந்தனால இடியப்பமே செய்யலான்னு சொல்லிட்டு இடியப்பத்துக்கு வந்து பச்சரிசி மாவில் தான் செஞ்சேன். ஸோ அதில் வந்து இடியப்பத்தையும் செஞ்சு வேக வச்சுட்டு சூப்பராக வந்து தேங்காய் பாலும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு தேங்காய் பால் போட்டு சாப்பிட்லான்னு ஆசையாக இருந்தது. அதனால் தேங்காய் பாலையும் எடுத்து ஏலக்காய் போட்டு நாட்டு சக்கரை போட்டு தேங்காய் பால் ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இடியப்பமும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஸோ அதை எடுத்து சூப்பராக வந்து சுட ஆவி பறக்க சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ரொம்ப எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக அந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் தலைவலி அது மாதிரியாக இருந்ததா சரின்ட்டு மதியானத்துக்கு அரிசி பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு சாப்பிட்டோம்.